வெல்கம் டு நம்ம வீட்டு சமையல். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம சமையலில் உருளைக்கிழங்கு மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: நான் இன்னைக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். 5 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், பட்டை 1, பிரிஞ்சி இலை 1, 4 பல்லு பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், எண்ணெய் 1/2 கப், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போது பேன் வச்சுக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். பட்டை பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2.25 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ போட்டால் தான் பூண்டு நல்லா குழையாமல் வரும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா வெங்காயம் வதக்கும் போதே பூண்டையே போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போது கொஞ்சம் நல்லா குழஞ்சிடும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நான் உருளைக்கிழங்கை மெசிச்சு வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப மெசிச்சிடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி மெசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ரொம்ப கெட்டியாக எடுத்துடாதீங்க, அப்புறம் ஆறுனோடனே இன்னும் ரொம்ப இறுகிடும். கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்க ஸ்டேஜ்லேயே இறக்கிடுங்க. அப்போ தான் சப்பாத்தி, தோசை இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சுவையான உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.